இன்னைக்கு நம்ம அன்பாக்ஸ் பண்ண போறோம். गाइस நீங்க மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லாம் பண்ணுங்க गाइस. ஓகே गाइस. ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஓகே இதாக இருக்குது. ஸோ என்னென்ன திங்ஸ் இருக்குன்னு இப்போ க்ளோஸ்அப்பில் பார்ப்பீங்க. ஸோ இது வந்து என்னென்னு நினைக்கிறேன் விஷால்? எது ப்ரோ? இது என்னென்னு நினைக்கிறேன் விஷால்? அது வந்து நம்ம பழங்காலத்து டேப் ரெக்கார்டர் மாதிரி. ஆனால் ஆக்சுவலாக இது என்னென்னா இதான் வந்து மோட்டர். ஸோ இது வந்து ஒரு மோட்டரைஸ் டேபிள், சிட் ஸ்டாண்ட் டெஸ்க் பேசிக்கலி. ஸோ வந்து நீங்கள் ரைஸ் பண்ணலாம் டு ஸ்டாண்ட் ஹைட் அண்ட் ஆல்சோ இட் வில் கோ டவுன். ஸோ பேசிக்கலி 2 ஹைட் டிஃபால்ட்டாக செட் பண்ணலாம், சிட் ஒன்று ஸ்டாண்ட் ஒன்று. ஸோ 2 மோட்டர் இருக்கும், 2 ஸ்டாண்ட் இருக்கும். ஸோ 2 மோட்டர் இருக்கும். இப்போ நம்ம அதான் செட் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். எங்க நம்பி இந்த சேனலை சின்ன வயசுல இருந்து பார்க்க ஒரு ஜீவனுக்காக 4 தெரு தள்ளியே சிக்னல் கிடைக்காது. நாங்கள் விஷயம் வச்சிருக்கோம் சேனல். நியூ மெம்பர் இன் ஆர் சேனல். அவனுக்கு நீ இன்ட்ரோடக்ஷன் மாதம் எடிட் பண்ணுற மாதிரி நான் ஸ்விம்மிங் பூல் தட்டி போடாது இருந்தது. அருமையா நான் ஸ்டேட் ஸ்விம்மர் கைஸ், தெரியாம பேசிக்கிட்டு இருக்கோம். இன்டு த ஃப்ரீ எண்ட் ஆஃப் த கார்டு. இது பக்கம் தான். எப்படா விஷா நீ போயிருப்ப? ஹாஸ்பிட்டல் கட்டும்போது சொல்லி நான் வந்துடுறேன். நான் கட்டுறேன். நான் கட்டி இன்ஜினியர் நீ தான். நான் சிவில் இன்ஜினியரிங் படிக்கிற இன்ஜினியர் தான். இங்க பாருங்க. எஸ் அண்ணன் கட்டு. அண்ணன் விஷால். விஷால் தவா வாரே. ஓகே தெரியுது பாரு. அப்படி வரும்டா இங்க போட்டு சொல்லி. ஓகே நெக்ஸ்ட் இது போறோம். ஏன் இப்படி இந்த பக்கமா அந்த பக்கமா வந்துகிட்டு இருக்கு? ஓகே என் பார்வை உன்னோடு ஓம்பொம்மை கண்ணோடு பேசாம நின்னோடு நாம் இறந்து போவோம் காதோரம் அழியாரோரம் நான் தாங்கும். ஸோ கைஸ், நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. எப்படியோ பல விதமான பிரச்சனைகள் தாண்டி கொசுவடைதான் தாண்டி தேர்வு செஞ்சு முடிச்சிட்டோம். அண்ட் ஆக்சுவலாகவே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சிட் ஸ்டாண்ட் டெஸ்க்ன்றது இப்போ எல்லாருக்கும் மஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து எத்தனை மணி நேரம் உட்காருன்றத கணக்கு பண்ண முடியாத அளவுக்கு எல்லாமே ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கோம். இப்போ டெஸ்க்கு படிக்கிறதுக்காக இருக்கட்டும், வேலை செய்கிறதுக்காக இருக்கட்டும். ஏன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஹாஸ் பிகம் அன் ஆப்ஷன் இன் ஐடி நவ். ஸோ அக்கார்டிங் டு ஸ்டடி அவ்வளோ ப்ரொலாங்ட் ஹவர்ஸ்க்கு உட்காகிறது இஸ் நாட் அட்வைசபிள். ஸோ அப்பப்போ அட்லீஸ்ட் மூவ்மெண்ட் இருக்கணும் அதை. ஸோ அதுக்காக வந்து எழுந்துச்சி கொஞ்சம் சில பேர் ஆப்வியஸ்லி எழுந்துச்சி நடக்கலான்னு சொல்லுவேன். பட் அட்லீஸ்ட் கொஞ்சம் நேரம் நிற்கணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்மார்ட் வாட்சுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஆப்பிள் வாட்ச் அண்ட் அதர் ஸ்மார்ட் வாட்ச் பிராண்ட்ஸில் கூட இப்போ ஸ்டாண்ட் ஹவர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. 1 மணி நேரத்துக்கு அட்லீஸ்ட் 1 நிமிஷம் நீங்கள் நின்னீங்கன்னா அந்த ஹவருக்கான ஒரு ஸ்டாண்ட் ஹவர் பாயிண்ட் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நிற்கிறது இஸ் ஆக்சுவலி அ நெசசிட்டி. ஸோ சிட் ஸ்டாண்ட் டெஸ்க் வில் அஃப்கோர்ஸ் ஹெல்ப் யூ அச்சீவ் தட். ஸோ நீங்கள் உங்கள் ஆஃபீஸ்க்கு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும் போதே எழுந்துச்சு நிற்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்டாண்ட் ஹைட்டுக்கு வச்சுட்டு நிற்க முடியும். அண்ட் Artidesk has done it good. ஸோ திஸ் டெஸ்க் இஸ் கிரேட். நான் உட்காந்து ரைஸ் பண்ணி பார்த்தபோது தான் மோட்டர் போயிடும்னு நினச்சோம். பட் ஆனால் ஒர்க் ஆச்சு ஏதோ. ஓகே, நாங்கள் பண்ண வேலை எதுவும் வீண் போக. அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் விஷால் ஃபார் டூயிங் தட் டெஸ்க் வித் மீ.
ஏன்னா அவனுக்குன்னா அன்றைக்கி தனியாக கண்டிப்பாக பண்ணியிருக்க முடியாது. 2.5 மணி நேரம் ஆச்சு நாங்கள் 2 பேர் சேர்ந்து பண்ணவே. இத்தனைக்கும் நட்டை மாற்றி போட்டதுனால கொஞ்சம் கைட்டி மாற்றி நிறையா பண்ணிகிட்டு இருந்தோம். பட் ஆனால் இட் வாஸ் அ ஃபன் எக்ஸ்பீரியன்ஸ் ஐ வுட் சே. இந்த டெஸ்க் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அண்ட் ஐ வுட் சே திஸ் இஸ் ஒன் ஆஃப் த லீஸ்ட் த என்ட்ரி லெவல் டெஸ்க் ஃபார் சிட் ஸ்டாண்ட் டெஸ்க். ஆனால் இது மோட்டரைஸ்ட். ஆனால் நீங்கள் தேர் இஸ் ஆல்சோ திஸ் அதர் மாடல் வேர் யூ கேன் do it manually. இது வந்து மோட்டரைஸ், ஸோ பட்டன் அப்புறம் வந்து ப்ரீசெட் சிட் ஸ்டாண்ட் ஹைட் வச்சுக்கலாம். ஆனால் வந்து there is also this manual version where you can அப்படியே rotate and lift your desk and then rotate and put it down. That is a little bit cheaper, but I would consider, I mean that has more physical involvement into it. But ஆனால் அந்த லேசினஸ்ஸை நீங்கள் அதை பண்ணாமல் அதுக்கு ஈஸியாக ஃபீல் பண்ணி நிற்க மாட்டீங்க. ஸோ திஸ் வாஸ் a better option and it's actually not much of a difference in the price. I got this for 20,000 and I've seen other ones for 24,000, 26,000. I don't know about those, but this is a cheap and best good option. So if you're willing to get this one, Artidesk, I put the link below in the description. And yeah, this is not a sponsored video, just my personal opinion. அவ்வளோதான். பிடிச்சா வாங்கினா நமக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். That's it. Okay, thank you guys. See you guys in another video. Until then, it's me Vikram from Tech Geekers. Good night.